இன்றைய உணவு வழங்கல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் எல்லோரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று 26/8 2026 ஆண்டு. இன்றைய பிறந்த தினம் செல்வன் கஜதீபன் ஜனக் அவர்களின் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே செல்வன் கஜதீபன் ஜானக் அவர்களை எங்களுடைய மக்கள் வாழ உதவும் நிறுவனங்கள் சார்பில் எங்கள் எல்லோரின் சார்பிலும் நீடூழி வாழ்க வாழ்கவென்று பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வன் கஜதீபன் ஜானக் எல்லா செல்வங்களும் பெற்று வளமுடன் நீண்ட ஆயுளுடன் தனது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக வாழ எங்கள் மனமார்ந்த